4 தலைமுறைகளாக இந்தியாவின் நம்பர் 1 இயற்கை மருத்துவமனை RJR மருத்துவமனை. 150 years of service. RJR Hospitals. Build the healthy society. பத்து வருஷமா எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப பாரமாகவும் இருந்துச்சு. நடக்க முடியாது, வெயிட் தூக்க முடியாது, இருமல், தும்மல், சளி இதெல்லாம் இருந்துச்சு. நெஞ்சு பாரமாக இருந்துச்சு. அதெல்லாம் குணமாகலை. RJ ஆஸ்பத்திரிக்கு வந்த பிறகு எனக்கு குணமடைஞ்சிருக்கு ஒரு வாரத்தில். இப்போ ஒரு மாதம் ஃபுல்லானோட்டி எனக்கு அது ஃப்ரீயாக நடக்கிறேன். பஸ் ட்ராவலெல்லாம் ஈஸியாக பண்ணுறேன். எல்லாமே எனக்கு மடமடன்னு குணமாயிருக்கு. இதெல்லாம் RJ ஆஸ்பத்திரிக்கு வந்ததுனால எனக்கு ஒரு பயனுள்ள முடிஞ்சிருக்கு. மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR ஹாஸ்பிட்டல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். 5 மாநிலங்கள், தமிழ்நாடு 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள், பாண்டிச்சேரி, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கர்நாடகா 150க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், 1500க்கும் மேற்பட்ட பணியாளர்கள், 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள், இதுவரை 53 லட்சத்திற்கும் மேற்பட்ட நோயாளிகளை சுகப்படுத்தி சாதனை புரிந்த இந்தியாவின் நம்பர் 1 இயற்கை மருத்துவமனை RJR மருத்துவமனை. 150 years of service. RJR Hospitals. Build the healthy society. Number 150 Habibullah Road, T Nagar, Chennai 600017. Tamil Nadu. Contact 044 4006 4006.